ஸோ இது பண்ணுங்கள் லைவாக நானும் பார்க்குறேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸும் பார்ப்பாங்க. ஓகே ப்ரோ, இப்போது வந்து நீங்கள் கியூப் சால்வ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வர முடியும். ஃபஸ்ட்டு பாட்டம் லேயர் ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணுவீங்க, நெக்ஸ்ட்டு செகண்ட் லேயர், தேர்டு, அதுக்கப்புறம் டாப். ஃபஸ்ட்டு பாட்டம் அப்படியே. ஆமாம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நீங்கள் ஆக்சுவலாக சால்வ் பண்ணிட்டு வருவீங்க. இப்போது கம்ப்ளீட்டாக வந்து மிக்ஸாக இருக்குது தெரியுதுங்களா? ஓகேவா? ஃபஸ்ட்டு பாட்டம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, பாட்டம் இட்ஸ் ஆல் கம்ப்ளீட்லி. So if you see this, all 6 sides soft. செம்ம ப்ரோ, கடங்க. இப்போது எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், இப்போ இப்படி திருப்புறீங்க, இப்படியும் திருப்புறீங்க, அது அப்படியே மொத்தமும் மாறிடாதா? அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் இருக்காமன்னு சொல்கிறேன். சொல்லுங்கள். கீப்பை பொறுத்தவரைக்கும் நீங்கள் இப்படி டேர்ன் பண்ணிட்டீங்கன்னாக்கா மாறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டாப் எது பாட்டம் எதுன்னு தெரியாது. ஆமாம், ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது டாப் பாட்டம், அதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணவே கூடாது. இப்போது ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. ஆமாம், டாப் எது பாட்டம் எது எப்படி தெரியணும், அதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது டிசைட். ஒரு கலர் ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணணும். எந்த கலர் வேணும்? ரெட்டு. ரெட்டு, இங்கே ரெட்டு, இது இருக்கா ரெட்டு, ரெட்டு தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கலர் ஷுட் கோ டவுன். அப்போனா இதுதான் பாட்டம், இதுதான் டாப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். லைக்கை போட்டுட்டு பிடிக்கலன்னா கமெண்ட்டை போட்டு விட்ருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.